Hi guys, in this video, we have to bad characters and shell code space execution. That is, stack we have to space of bytes in shell code and then for execution. So, we will see this video. So, now we have almost 50% of exploitation complete. That is the service fuzzing EIP overwrite on the and offset to contribute to EIP control on the number. So, fourth step on the finding bad characters. So, it on the two parts are divide. So, one on the finding the actual base for shell code. So, இங்க பார்த்தோம்னா இவ்வளவு தூரம் நம்மளால ஓவர்ரைட் பண்ண முடியுது and இதுக்கு மேல நாம கொடுக்கிற values எல்லாமே stack அதாவது EIP க்கு மீறி fill ஆகிட்டே போயிட்டே இருக்கும். So இந்த particular space தான் நாம வந்து ஷெல் கோட வந்து place பண்ண போறோம் and சில சமயம் வந்து stackல வந்து கொஞ்சம் இடம் தான் இருக்கும் இங்க. So அப்ப வந்து உங்களுடைய exploitation வந்து ப்ராப்பரா work ஆகாது. So in that case, now on the egg hunters alone use panamedizarko, but it on the rumbo basic on exploitation. So we need to find the actual base shell code and then next on the now on the bad characters on the tripon. So bad characters pati now on the air conversal come by default universal bad characters on the 00. So it on the shell code could other. So now on the script to pogla. So cat offset 2.py. So you on the pathana previous script irukka. So it on the modify panala bad characters ka. So copy offset 2.py badchars.py. So vim badchars.py. So itta na on the delete panirna. Actually delete panala just inga nama on the add panaporo. So plus. So in the EIP value on the inga write panirna. So EIP BB BB. So EAP kaparma and the C values. Pudhuva shell coding. So adha vandu normal ipo just sample labdin kudukuran. CC CC. So sample. So inga vandu nama vandu bad characters on the send panna. So bad characters ana all the characters all possible hexadecimal values on the array one on the send panapora. So GitHub just ning on the search panla or ning on the mona.py rinchana easy ning on the mona.py byte array on the generate panla. So bad characters list. So in a padana nerea GitHub repos irka. So on the GitHub repos lapoi ning on the pathana bad cars array irka. So it on the copy panila. So mono.py is simple and panla, but still copy paste panna konjam easy ah irukum. So inga vandu paste pannuvom set paste. So inga vandu pathina 1 2 3 4 5 6 7 8 9 and a b c d e f and then 10 11 12. So adhe maari up to ff adhaadu all possible hex values வந்து ஒரு பர்டிகுலர் அரேல வந்து நாம வந்து ஸ்டோர் பண்றோம் அண்ட் இத்த வந்து நாம வந்து கடைசியா அந்த ஸ்டாக்ல வந்து ஆட் பண்ண போறோம். சோ பிளஸ் பேட் கேர்ஸ். சோ இப்போ வந்து இத்த வந்து சேவ் பண்ணிக்கலாம். சோ இத்த வந்து ஜஸ்ட் ரிக்வெஸ்ட் அப்படின்னு கொடுக்குறேன். ஏன்னா ரிக்வெஸ்ட் ட்ரங்க் அண்ட் ஏ இன்டூ 2023 வந்து நான் வந்து ஆஃப்செட் அப்படின்னு நேம் வைக்கிறேன். சோ ஆஃப்செட் offset equals a into 2003 and then EAP OD control and then sample for a set of characters and then bad cars on the send panaporo. So it on the save panicla. So python bad cars.py. So on the running lurk on pakla. Okay, running lurk. So just execute panama.
இங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் ஆகிடுச்சு. ஸோ ஸ்டாக்கோடைய டம்ப்பு வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஃபாலோ இன் டம்ப். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆஃப்செட் அதாவது ஏ இன்ட்டு 2003 பைட்ஸ் இங்கே இருக்குது, அதாவது ட்ரங்க் அண்ட் ஏ இன்ட்டு 2003 பைட்ஸ். அண்ட் தென் நம்மளுடைய சி அதாவது சாம்பிள் அப்படி சொன்னேன் இல்லைங்களா, ஸோ அந்த லெட்டர்ஸ் வந்து இங்கே இருக்குது. அண்ட் இஐபி ஓவர் ரைட் பி கேரக்டர்ஸ் வந்து இஐபியில் ஓவர் ரைட்டாக இருக்குது 42, 42, 42. அண்ட் தென் அதுக்கப்புறமா நம்மளுடைய பேட் கேரக்டர்ஸ் வந்து இங்கே இருக்குது டெஸ்டிங்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 01, 02, 03, 04, 05, 06, 07, 08, 09 அண்ட் அதே மாதிரி 11, 12, 13, 14, 16, 21, 31, 41. ஸோ அப் டு எஃப்எஃப் மட்டும் இங்கே வந்து இருக்கும், அதாவது இந்த பர்டிகுலர் அறையில். ஸோ இங்கே இங்கேருந்து இங்கே மட்டும். ஸோ இது வந்து ஹைலைட் பண்ணுறது தெரியுதான்னு எனக்கு தெரியல, பட் நீங்கள் வந்து நோட்டீஸ் பண்ணிக்கணும். இது ஆக்சுவலாக நம்ம கொடுத்த பைட் அரே அதாவது 01 to FF வந்து எக்ஸாக்டாக இந்த ஸ்டாக்கில் வந்து அப்படியே வந்து ப்ரிண்ட் ஆகிருக்கு, அதாவது எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் அப்படியே வந்து இங்கே வந்து சிட்டாக இருக்குன்னா இந்த பர்டிகுலர் பைனரியில் எந்த ஒரு பேட் கேரக்டர்ஸும் இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ நீங்கள் வந்து ஷெல் கோடை வந்து ஜஸ்ட்டு 00 அதாவது டிஃபால்ட் பேட் கேரக்டர்ஸ் வந்து 00 அது மட்டும் தான் நீங்கள் வந்து ஷெல் கோடில் வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஏதோ வேறு ஒரு பைனரிக்கு வந்து இந்த பர்டிகுலர் கேரக்டர் அரேவை வந்து சென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ வந்து பேட் கேரக்டர்ஸ் இருந்துச்சுன்னா சினாரியோவில் எப்படி வந்திருக்கோன்னா 0, 1, 2, 3, 4, 5 சப்போஸ் 6 வந்து பேட் கேரக்டராக இருந்துச்சுன்னா இதுக்கப்புறமா இந்த பர்டிகுலர் டேட்டா வந்து கொஞ்சம் ஸ்க்ராம்பிள் ஆகிட்டுருக்கோம், அதாவது சம்மந்தமே இல்லாத நம்பர்ஸ் எல்லாம் இருக்கும் ரெண்டுமே கம்பேர் பண்ணி பார்த்தா. அதாவது நம்மளுடைய ஸ்கிரிப்டில் இருக்கிற பேட் கேஸ் டாட் பிவை இங்கே பார்த்தீங்கன்னா 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 இந்த சீக்வன்ஸில் இல்லாமல் கொஞ்சம் ஸ்க்ராம்பிள் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த ஸ்க்ராம்பிள் ஆன பாயிண்ட்டை வந்து நீங்கள் வந்து நோட் டவுன் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் 6 அப்புறமா ஸ்க்ராம்பிள் ஆச்சுன்னா நம்பர் 7 வந்து பேட் கேரக்டர் அப்படின்ற மீனிங். ஸோ 07 வந்து நீங்கள் வந்து பேட் கேர்ஸ் அப்படிங்கிற வேரியபிளுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, நான் வந்து ஷெல் கோட் ஜென்ரேட் பண்ணும்போது 07 வந்து இருக்கக்கூடாது. வாட் இஃப் ஃபார் எக்ஸாம்பிள் 45 மட்டும் கரெக்டாக போச்சு, 46 இருந்து கிராம்பில் இருக்குது டேட்டா. ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து 46 வந்து ஒரு பேட் கேரக்டர் அப்படின்னு அசியூம் பண்ணிக்கணும். ஸோ ஆக்சுவலாக 46 வந்து இருக்காது. ஸோ 45 ஆனதுக்கப்புறமா ஸ்க்ராம்பிளில் இருந்துச்சுன்னா 46 வந்து பேட் கேரக்டர். ஸோ அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 97 இருக்குது. ஸோ சப்போஸ் இங்கே 98 வந்து மிஸ்ஸிங்கில் இருந்து அப்புறமா இங்கே வந்து ஸ்க்ராம்பிளாக இருந்துச்சுன்னா 98 வந்து பேட் கேரக்டர். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாமே நோட் டவுன் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து நீங்கள் எப்படி பண்ணணுன்னா ஃப்ரம் தி லெஃப்ட் மோஸ்ட் பொசிஷன் ஃப்ரம் 0, 1, 2, 3 ஸோ 1 by 1 ஒன் இருக்கா, 2 இருக்கா, 3, 4, 5 இருக்கா, அண்ட் தென் 6 வந்து மிஸ்ஸிங். ஓகே, 6 வந்து பேட் கேரக்டர். ஸோ நீங்கள் வந்து அந்த ஸ்கிரிப்டை வந்து அப்டேட் பண்ணிக்கணும். ஸோ பேட் கேர்ஸ் டாட் பிவை நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா இந்த லிஸ்ட்டில் இருந்து 6 வந்து எடுத்துடணும். ஸோ 6 டிலீட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிடணும். சேவ் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த ஸ்கிரிப்டை வந்து ரன் பண்ணணும். ஸோ அப்போ வந்து ப்ராப்பரான சீக்வன்ஸில் வரும். ஸோ 0, 1, 2, 3, 4, 5 அண்ட் 6 இல்லாமல் 7, 8, 9, 10 அந்த சீக்வன்ஸில் ப்ராப்பராக வரும். அண்ட் தென் இன்னும் ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து ஒரு பர்டிகுலர் நம்பர் வந்து மிஸ் ஆகும் அண்ட் அதோடைய நெக்ஸ்ட் நம்பரை வந்து நீங்கள் வந்து நோட்டீஸ் பண்ணிக்கிட்டு அது வந்து இந்த பர்டிகுலர் அரேரில் இருந்து நீங்கள் வந்து டிலீட் பண்ணிவிடும். ஃபார் எக்ஸாம்பிள் 49 வந்து மிஸ்ஸிங்கில் இருந்திருக்கு, அப் டு 48 மட்டும் ப்ராப்பராக ப்ரிண்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த பர்டிகுலர் அரேல இருந்து 49 மட்டும் டெலீட் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த ஸ்கிரிப்டை வந்து ரன் பண்ணணும். ஸோ ஆக்சுவலாக நான் வந்து இப்படி தான் ட்ரை பண்ணேன், ஏன்னா இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது, கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டபிளும் இருக்குது. ஸோ மோனோ டாட் பிஐ வச்சு நீங்கள் வந்து சிம்பிளாகவே பண்ணலாம். ஸோ நான் வந்து கடைசியாக இந்த ட்ரை ஹேக் மீல இருக்கிற ஓஎஸ்சிபி லைக் பிஓஎஃப் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் மோனாவில் வச்சு எப்படி பண்ணணும்னு. ஸோ அசியூமிங் தட் இந்த பர்டிகுலர் வேர்ல்ட் சர்வரில் வெறும் ஒரே ஒரு பேட் கேரக்டர் தான் இருக்குது, அதாவது டிஃபால்ட் பேட் கேரக்டர் 00. ஸோ அந்த அசம்ஷனை வச்சு நாம் வந்து ப்ரொசீட் பண்ணுவோம். ஸோ பிம் பேட் கேர்ஸ் டாட் பிஒய் ஸோ ஐடென்டிஃபைட் பேட் கேர்ஸ் இஸ் ஈக்குவல் டு 00 பை டிஃபால்ட்டாக 00, பட் ஸ்டில் நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள்
06 கண்டுபிடிச்சிருக்கலாம், இல்லைனா 42 கண்டுபிடிச்சிருக்கலாம். ஸோ அதெல்லாம் இந்த பர்டிகுலர் வேரியபிளில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இது வந்து ஆட்டோமேஷன் க்யூஸ் ஆகுது, ஜஸ்ட் ஒரு நோட் டவுன் பண்ணுறதுக்கு. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து பேட் கேரக்டர்ஸை கண்டுபிடிச்ச உடனே நீங்கள் வந்து சைஸ் ஆஃப் தி ஷெல் கோடு வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ ஒரு வெப்சைட் இருக்கு, shellcodes.org, என்னது ஷெல் ஸ்டாம் அப்படின்னு நினைக்கிறேன், shellstorm.org, யா shellstorm.org. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் டேட்டாபேஸ். ஸோ இந்த டேட்டாபேஸில் எல்லா பர்டிகுலர் ஆர்கிடெக்சருக்கு ஷெல் கோட்ஸ் இருக்குது. அண்ட் வாட் இஸ் மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கன்னா இந்த பர்டிகுலர் ஷெல் கோட்ஸ் எல்லாமே ரொம்ப லிமிட்டடான பைட்ஸ் இருக்கிற ஷெல் கோட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெல் கோடு இருக்குது, லினக்ஸில் காட்டுறேன். ஸோ லினக்ஸ் 86 பிட். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் ஷெல் கோடு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்பெசிஃபிக் ஷெல் கோட் வந்து ரீட் இடிசி பாஸ்வேர்ட், அதாவது இடிசி பாஸ்வேர்டு வந்து ரீட் பண்ணும். டிசிபி பைண்ட், இதை வந்து பைண்ட் பண்ணும். அண்ட் ஷேடோவில் வந்து ஒரு பர்டிகுலர் பாஸ்வேர்டு வந்து ஆட் பண்ணும். ஆர் ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் ஷெல் கோட் வந்து ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் டாஸ்க் வந்து பண்ணோம். ஸோ நம்மளுக்கு வந்து ஆக்சுவலாக ரிவர்ஸ் ஷெல் வந்து தேவை. ஸோ அதுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிசிபி பைண்ட் ஷெல் இருக்குது, இல்லைனா ரிவர்ஸ் டிசிபி ஷெல் கூட இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 118 பைட்ஸில் வந்து யாரோ கோட் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு நல்ல அசம்பிளி ப்ரோக்ராமராக இருந்தால் நீங்கள் வந்து இதை விட சின்ன பைட்ஸில் என்னால் ஷெல் கோட் எழுத முடியும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை வந்து ப்ராப்பராக டெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் வெப்சைட்க்கு நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணலாம். அண்ட் அவங்க வந்து இந்த பர்டிகுலர் அப்டேட் பண்ணுவாங்க இந்த லிஸ்ட்டை வந்து, யாரோ இன்னும் குறைவான ஸ்பேஸில் வந்து ஷெல் கோட் வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி ஆவரேஜாக பார்க்கும்போது ஒரு ஆவரேஜ் ரிவர்ஸ் ஷெல் கனெக்ஷன் கிடையிறதுக்கு அட்லீஸ்ட் 500 பைட்ஸ்னா வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் லினக்ஸில் இங்கே பார்த்தீங்கன்னா 118 பைட்ஸில் நீங்கள் வந்து ரிவர்ஸ் டிசிபி ஷெல் எடுக்கலாம். பட் ஒரு சும்மா ஒரு சேஃப் கேஸ் சினாரியோவுக்கு நான் வந்து எப்போவுமே அட்லீஸ்ட் 500 பைட்ஸ் ஆர் 1000 பைட்ஸ் இருக்கான்னு நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிப்பேன், அதாவது இந்த பர்டிகுலர் ஸ்பேஸ். ஸோ இங்கேருந்து இந்த சிக்கு அப்புறமா இருக்கிற வேல்யூ வந்து 1000 பைட்ஸ்னால் நம்மளால் ரைட் பண்ண முடியுமா, அட்லீஸ்ட் 1000 பைட்ஸ். ஸோ ஹியூஜ் நம்பர் ஆஃப் பைட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களால் 10,000 பைட்ஸ் மட்டும் ரன் பண்ண முடியும்னா நீங்கள் வந்து மெட்ரோபேட்டர் ஷெல் கோடெல்லாம் பாஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக மெட்ரோபேட்டர் ஷெல் கோட்க்கு 10,000 பைட்ஸ் சேவன்ட் அவசியம் இல்லை, 2000 to 3000 பைட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து மெட்ரோபேட்டர் ஷெல் கிடைக்கும். பட் ஒரு லிமிட்டட் நெட் கேட் ஷெல் கிடைக்கிறதுக்கு ஒரு 1000 பைட்ஸ் வந்து நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தாலே போதும். ஸோ இது தான் நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ பேட் கேர்ஸ் வந்து கண்டுபிடிச்சாச்சு, ஃபைண்ட் தி ஆக்சுவல் ஸ்பேஸ் ஃபார் ஷெல் கோட். ஸோ இப்போ அந்த ஸ்கிரிப்டுக்கு போகலாம். ஸோ காப்பி பேட் கேர்ஸ் .py டு ஸ்பேஸ் .py. ஸோ விம் ஸ்பேஸ் .py. ஸோ இந்த பேட் கேர்ஸை வந்து டெலிட் பண்ணிடலாம். ஸோ இதுவும் டெலிட் பண்ணிடலாம். ஸோ ஸ்பேஸ் இஸ் ஈக்குவல் டு, நான் வந்து டி வேல்யூ வந்து கொடுக்குறேன். டி வேல்யூ வந்து நான் வந்து 1000 பைட்ஸ் சென்ட் பண்ணுறேன். ஸோ இந்த டி வந்து எக்ஸாக்டாக ஃபில்அப் ஆச்சுன்னா ஸ்பேஸில், அதாவது அந்த ஸ்டாக் ஸ்பேஸில் 1000 பைட்ஸ் வந்து உக்காந்துச்சுன்னா ஓகே, நம்மளுக்கு வந்து இப்போ 1000 பைட்ஸ் வந்து ரைட் பண்ண முடியும். ஸோ இது தான் மீனிங். ஸோ சாம்பிளுக்கு அப்புறமா ஸ்பேஸ். ஸோ இது ரொம்ப நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும், பட் இதை வந்து நீங்கள் வந்து சிம்பிளாக ஓவர் கம் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஃபஸிங் பண்ணுற இடத்துல நான் வந்து ஸ்பைக்கிங் ஆர் இன்னொரு கான்செப்ட் இருக்குது, வாட் இஸ் தட், பூஃபஸ் அப்படின்னு ஒரு டூல் இருக்குது. ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு எவ்வளவு ஹியூஜ் நம்பர் ஆஃப் ஸ்டாக் ஸ்பேஸை வந்து உங்களால் ரைட் பண்ண முடியும்னு இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம் ஸ்பைக்கிங் அண்ட் பூஃபஸை வச்சு. ஸோ நான் ஏன் இந்த ரெண்டு கான்செப்ட் வந்து சொல்லிக் கொடுக்கலான்னா, நான் வந்து பேசிக்லேருந்து சொல்லணும், ஐ மீன் லோ லெவல்லேருந்து சொன்னால் கிளியராக வந்து புரியும். ஸோ கேட் ஸ்பேஸ் .py. ஸோ 1000 பைட்ஸ் ஆஃப்செட் ஏபி சாம்பிள் அண்ட் ஸ்பேஸ். ஸோ இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன், தேவையில்லை. ஸோ வந்து மினிமைஸ் பண்ணிடலாம்.
File attach one server. Running. So ipo on the space.py run panuvom. So python space.py. So ipo on the following dump. Following dump. So enga pathina A எல்லாமே ரைட்டாக இருக்குது அண்ட் B வந்து EIP ஓவர் ரைட்டாக இருக்குது சி வந்து அந்த சாம்பிள் அண்ட் நம்மளுடைய டி வேல்யூஸ் எல்லாமே இங்கே வந்து பிரிண்டாக இருக்கு. ஸோ இது வந்து 1000 பைட்ஸ் வந்து ரைட் பண்ணியிருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு இப்போது ஹியூஜ் ஸ்பேஸ் ஆஃப் டேட்டா இருக்குது. ஸோ இது வச்சு இந்த இடமே நம்மளுக்கு வந்து போதும் இப்போ நம்மளுடைய ஷெல் கோட் வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் வந்து கேட்கலாம் என்ன ப்ரோ நீங்கள் வந்து 1000 பைட்ஸ் வந்து சென்ட் பண்ணியிருக்கீங்க, நான் எப்படி இதை வந்து கவுண்ட் பண்ணுறது எக்ஸாக்டாக 1000 டிஸ் தான் இங்கே இருக்குது அப்படின்றதுக்கு. ஸோ ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன் நீங்கள் வந்து பேட்டர்ன் கிரியேட்டை வச்சு நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் நம்பர் ஆஃப் கேரக்டர்ஸ்க்கு நீங்கள் வந்து பேட்டர்னை வந்து க்ரியேட் பண்ணலாம். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து மறுபடியும் இங்கே வந்து ட்ரை அவுட் பண்ணலாம். ஜஸ்ட் லைக் 500 நம்பர் ஆஃப் கேரக்டர்ஸ் வந்து இங்கே வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ கரெக்டாக அந்த பர்டிகுலர் கேரக்டர் வந்து இங்கே வந்து ஃபில் ஆச்சுன்னா நீங்கள் வந்து ஓகே 500 பைட்ஸ் ஆஃப் ஸ்பேஸ் நம்மளுக்கு வந்து இருக்குது அண்ட் நெக்ஸ்ட் 1000 2000 அப்படி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். ஆக்சுவலாக 1000 பைட்ஸ் வந்து போதும். ஸோ இப்போ நம்மக்கிட்ட பேட் கேரக்டர்ஸ் கண்டுபிடிச்சாச்சு அண்ட் 1000 பைட்ஸ் ஆஃப் ஸ்பேஸ் இருக்குது ஷெல் கோடை வந்து சென்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நாம் வந்து ஷெல் கோடுக்கு தேவையான ஸ்பேஸை வந்து கண்டுபிடிச்சாச்சு அண்ட் பேட் கேரக்டர்ஸ் கூட என்னென்னு கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து நாம் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வந்து ப்ரொசீட் பண்ணலாம்.